Hi guys, வணக்கம் and welcome back to my channel Jasmine John Vlogs. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல crab recipe தான் பார்க்க போறோம். சோ நண்டு தொக்கு இல்லனா நண்டு மசாலா எப்படி செய்யறது பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சீ ஃபுட் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இந்த நண்டு நமக்கு ரொம்ப நல்லது இந்த கிளைமேட்ல, கோல்ட் கிளைமேட்ல. சோ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. so that next time நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நண்டு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நண்டு மசாலாக்கு தேவையான ஐட்டம்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு எடுத்து வச்சிருக்கேன். நம்மளுக்கு நண்டு மசாலாக்கு இல்லை தொக்கு எது பண்ணுறதா இருந்தாலும் மிளகு நம்ம ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இந்த மிளகோட காரம் தான் நமக்கு நல்லா இருக்கும் இதில். ஸோ கோல்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. நெக்ஸ்ட்டு இன்னொரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி. ஸோ நம்ம இது 4 ஐட்டமும் போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு 1 kg நண்டை எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து 1 kgக்கு இருக்குது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்ச மிளகு, அப்புறம் பட்டை, லவங்கம், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. ஸோ மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க இந்த பூ, அப்புறம் ஒரு சின்ன பச்சை மிளகாய் 2, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் போட்டு நான் தாளிக்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு கடாயை எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிக்க வச்சுருக்க ஐட்டம்லாம் ஆட் பண்ணிடலாம். இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஐட்டம்லாம் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கருவேப்பிலை ஆட் பண்ண போறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ மஞ்சத்தூள், மசாலா ஐட்டம்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் போடுறதுல, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போடுறேன். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ நான் ஆல்ரெடி நிறைய மிளகு ஆட் பண்ணியிருக்கிறதால நான் அதில் சில்லி பவுடர் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு நண்டுக்கு மெயினான காரம் பார்த்தீங்கன்னா மிளகுலேருந்து தான் வரணும். ஸோ அதனால தான் நான் மிளகு கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கோல்டுக்கும் நல்லாயிருக்கும் மிளகு. மசாலா ஐட்டம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி மசாலா நல்லா வதங்கணும். இதில் இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம் தேவையான அளவு. நல்லா குக் ஆகட்டும். இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் நல்லா குக் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம நண்டு ஆட் பண்ணிடலாம். பாருங்க நான் ஆல்ரெடி வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். ஸோ நண்டு நல்லா பீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது கடல் நண்டு தான், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். நண்டு நல்லா இந்த மசாலாவில் ஊறணும். லைட்டாக நம்ம இதை அப்படியே கிளறி விட்டுடலாம். ஸோ நான் வந்து எனக்கு தேவையான மசாலாஸ்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யும் போது அடிஷ்னல் ஏதாச்சும் மசாலா பவுடர் வேணும்னா எக்ஸ்ட்ரா கரம் மசாலா, தனியா பவுடர், சில்லி பவுடர் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டு. இது நல்லா குக் ஆகட்டும். நம்ம அப்படியே விட்டுடலாம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. நண்டு நல்லா குக் ஆயிடுச்சு. ஸ்மெல் சூப்பராக இருக்குது, வாசனையாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நம்ம கொரிண்டர் ஆட் பண்ணிடலாம் அதில். அவ்வளோதாங்க, டேஸ்டான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த கோல்ட் கிளைமேட்ல இதில் எல்லாருமே நான் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் இந்த ரெசிபியை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.